திருச்சி மக்களே, ரம்ஜான் ஸ்பெஷல் மெகா சேல் ஆஃபர் வந்தாச்சு. ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்னு எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல அதிரடி ஆஃபர்ல தராங்க. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் 300 ரூபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சேர் 300, குக்கர் 500, டேபிள் ஃபேன் 1000, பெடல்ஸ்டல் ஃபேன் 2200, மிக்சர் 1500, கிரைண்டர் 2200, ஏர் கூலர் 2500, ஹோம் தியேட்டர் அண்ட் சவுண்ட் பார்லாம் 1500, சோஃபா 6000, வார்ட்ரோப்லாம் 6500. இது மட்டும் இல்லாம பிராண்டட் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசின்னு எல்லாமே ஷோரூம் ரேட்டை விட 4000 ல இருந்து 5000 ரூபீஸ் கம்மியாவே வாங்கிக்கலாம். 3 ஸ்டார் அண்ட் 5 ஸ்டார் மாடல்ஸும் இருக்கு. 100% கம்பெனி பிராண்ட் வாரண்டியோட. எல்இடி டிவிலாம் 4000 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் 24 இன்ச்ல இருந்து 100 இன்ச் வரைக்கும் ஸ்டாக் அவைலபிள். ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஸ்டாண்ட் ஃப்ரீ, டிவி வாங்கினா வால் மவுண்ட் ஃப்ரீ. ஆஃபர் முடியறதுக்குள்ள திருச்சி பீமா நகர் சடல் மாரியம்மன் கோவில் பக்கத்துல இருக்க பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் விசிட் பண்ணுங்க. ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.